ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். கோல்டு, காஃபு, ஃபீவர் இருக்கும்போது என்ன கஷாயம் குடித்தா எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் இன்றைக்கி காட்டுறேன். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுக்கு நான் எடுத்திருக்கேன், 2 துண்டு எடுத்திருக்கேன். அடுத்து தனியா 1/4 கப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, கருப்பு மிளகு, லவங்கம் ஒரு 10 எடுத்திருக்கேன், ஏலக்காய் ஒரு 9லேருந்து 10 எடுத்துக்கோங்க, அதிமதுரம் ஒரே ஒரு கட்டை, சித்திரத்தை ஒரு கட்டை, திப்பிலி ஒரு 15 எடுத்திருக்கேன், பட்டை. ஃபஸ்ட்டு லவங்கம், திப்பிலி இது ரெண்டும் ஆட் பண்ணுறேன். ஒரு 30 செகண்ட்ஸ் தான் வறுக்க போகிறேன். ஏலக்காய் வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை சேர்க்குறேன், சித்திரத்தை, அதிமதுரம். பட்டை கொஞ்ச நேரத்துலேயே வறுத்து எடுத்துக்கலாம். சித்திரத்தை, அதிமதுரம் மட்டும் கொஞ்சம் கிணமாக இருக்கும், அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா வறுத்து எடுக்கிறோம். சுக்கு 5 சென்டிமீட்டர் 2 துண்டு எடுத்திருக்கேன். தனியா 1/4 கப்பு. பேன் ஆல்ரெடி சூடாக இருக்கிறதுனால ஒரு 15 செகண்ட்ஸ் வச்சா கூட போகிறோம். அடுத்து மிளகு சேர்க்குறோம், அதுவும் அதே மாதிரி 15 செகண்ட்ஸ் வறுத்தா போதும். சித்திரத்தை, அதிமதுரம், சுக்கு, பட்டை இதெல்லாம் தனியாக உடச்சி எடுத்துக்கலாம். நான் இதுக்குன்னே ஒரு சுற்றி வச்சுருக்கேன், அதை வச்சு தட்டி எடுத்துக்குவேன். ஏன்னா மிக்ஸி ஜாரில் அப்படியே போட முடியாது, அது ரொம்ப கனமாக இருக்கிறதுனால. இப்போ இதெல்லாமே நம்ம பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு 1 கப் தண்ணி சேர்க்குறேன் ஒரு பேனில். இந்த அரைச்சி வச்சுருக்க பவுடர்லேருந்து 1 ஸ்பூன் போடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம துளசி, வெத்தலை, ஓமவல்லி. வெத்தலையில் அந்த பின்னாடி இருக்க காம்பு எடுத்துடணும். சைடில் இருக்கிற, சென்டரில் இருக்கிற நரம்பு அதெல்லாம் கூட எடுக்கணும். இப்போ நான் பொடிசாக நறுக்கி போடுறேன், நீங்கள் இடித்து தட்டி கூட போட்டுக்கலாம். என்ன அளவில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்றது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், கொஞ்சம் செக் பண்ணுங்கள். வெத்தலை மட்டும் எப்போவுமே பின்னாடி இருக்க நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு போடுங்க. இது பிஞ்சு வெத்தலைங்கிறதுனால ரொம்ப நரம்பு இல்லை, பெரிய வெத்தலையில் பெருசு பெருசாக இருக்கும், அதனால் அது கண்டிப்பாக எடுக்கணும். தண்ணி பாதி ஆற வரைக்கும் கொதிக்க விடலாம். 1 ஸ்பூன் பனவெல்லம் சேர்க்குறேன், பனக்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 லெமன் ஸ்குவீஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி லெமன் சேர்த்து உங்களுக்கு காட்டலை, ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே குடிக்கணும். பாலை தனியாக கொதிக்க வச்சு இந்த கஷாயத்தை அதில் ஆட் பண்ணியும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை அட்லீஸ்ட் கொடுங்க, ஏன்னா இது இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். வீடியோ இன்னும் முடியலைங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்கள் சப்போஸ் இந்தியாவில் இல்லை, வேறு கண்ட்ரியில் இருக்கீங்கன்னா, இந்தியா ட்ரிப் போகும்போது கண்டிப்பாக ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க. இந்த எல்லா ஐட்டம்ஸும் வாங்கி பேக்கில் போட்டுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்சோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வீட்லேயே வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் காட்டுற லீவ்ஸ் எல்லாமே நான் என்னோடய வீட்டு பேட்டியோவில் வளர்த்தது தான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.